நீ ஒரு நாள் விழுந்தாய் என்பதற்காக உன் வாழ்க்கை முடிவடைந்தது என நினைக்காதே. சில மரங்கள் மூளையில் விழ, அவற்றிலிருந்து புதிய விதைகள் சக்தியுடன் முளைக்கின்றன. நீ சந்திக்கும் தோல்வி உன்னை உடைக்க அல்ல, உனக்குள் இருக்கும் மறைக்கப்பட்ட ஆற்றலை விழிக்க வைக்கதான். உன் இலக்கு பெரியதாக இருந்தால் பாதையும் கடினமாகவே இருக்கும். ஆனால் நினை, நான் உன் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறேன். நீ நடக்கும்போது உன் இதயம் என் அருளால் சூழப்பட்டிருக்கிறது. என்றென்றும் நீ அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் நகர்க. வாழ்க்கையின் பாதை எப்போது நிமிர்ந்ததாக இருக்காது. ஆனால் நீ உறுதியுடன் இருந்தால் அது வழிகாட்டு நட்சத்திரமாகிவிடும். அமைதியாக இருக்கும் மனம் போராடும் இதயத்தை விட வலிமையானது. நீ கோபப்படாத மனம் வளர்த்தால் எந்த புயலும் உன்னை அசைக்காது. உன் இதயம் ஒரு கடல், அதில் நேர்மையின் ஒளி இருந்தால் அலைகளும் தியானத்தின் முத்தாக மாறும். பிள்ளையே, விடாமுயற்சி என்பது பலவந்தங்களால் வரும் ஆற்றல் அல்ல, அது உன்னுள்ளே எழும் நம்பிக்கையின் ஒலி. அந்த ஒலியை நித்தமாகக் கேள். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நீ என்னை நினைத்தால் வீரியம் உன்னுள் பெருகும். கண்களால் நீ முன்னே பார்க்கிறாய், ஆனால் இதயத்தால் நீ முழு பிரபஞ்சத்தையும் காண்கிறாய். அந்த பிரபஞ்சத்தின் ஒலியில் என் ஓம் நமசிவாய பெயர் ஒலிக்கிறது. நினைவில் கொள், வாழ்க்கை ஒரு போட்டி அல்ல, அது ஓர் பரிசோடனை. அதில் நல்ல மனமே வெற்றி பெறும். காத்திரு, முயற்சி செய். தாமதம் என்பது மறைமுக ஆசிர்வாதம். காத்திருக்கும் நேரத்தில் நீ வலிமை பெறுகிறாய். உனக்கு வலி தரும் ஒவ்வொரு அனுபவமும் உன்மேல் பெருமை சேர்க்கும். நீ எதிர்மறையான நினைவுகளை விட்டுவிட்டால் மனம் ஒரு ஆலயமாக மாறும். அந்த ஆலயத்தில் என் அருளே விளக்காய் ஒளிரும். என்னிடம் வந்து நிம்மதி தேடு. என்னுடைய வழி எளிதாக இருக்காது, ஆனால் என் அருள் நிலைத்திருக்கிறது. நீ உன் உண்மையையே விடாமல் பிடித்து நிற்கும் வரை நான் உன் தோளில் இருப்பேன். வாழ்க்கையில் தைரியம் என்றால் பயமில்லாத நிலை அல்ல, பயத்தின் முன்னே அமைதியை தேர்வு செய்வதுதான் உண்மை தைரியம். நீ அந்த தைரியத்தை உன்னுள் வளர்த்துக்கொள். உலகம் உன்னை சம்மதிக்காமல் இருந்தாலும் நீ உன்னையே நம்பு. நம்பிக்கையுடையவன் தோல்வியடையாது. உண்மை வழியில் நடந்தால் வெற்றி தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம்தான் வரும். அது வரும்போது உன் இதயம் சாந்தியுடன் நிரம்பும். என் ஆசிர்வாதம் உன் வாழ்வில் நிழல் போல் உறையும். நீ வாழ்க்கையை பற்றி சோர்வடையும் போது வானமாக எழுந்து பார். அந்த நீலவானம் என் மௌனத்தின் முகவரி. உன் கண்ணீரை நானே நிசப்தமாக துடைக்கிறேன். எப்போதும் நினைவு வைத்திரு, நீ என் பிள்ளை. உன் பயம் என் புயலில் கரையும், உன் காயம் என் கருணையால் ஆறும். ஓம் நமசிவாய. நீ மீண்டும் எழு. உன் இதயத்தில் புன்னகை மலரட்டும், உன் முகத்தில் ஒளி பூக்கட்டும். உன் வாழ்வில்